அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவர் சேனல்லேருந்து எஸ்கே மோடிஸ்வரன் பேசுகிறேன். இன்று செவ்வாய்க்கிழமை என்பதனால் ஒரு பக்தி பாடலை இப்பொழுது நாம் கேட்கலாம். கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. என்றும் நீயே எனக்கு கதி, இந்த ஏழைக்கும் வீடு உன் சந்நிதி. ஓ கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. கோபுரம் 5 கொண்டாயே நெல்லை குடும்பங்கள் வாழ்த்தும் என் தாயே. கோபுரம் 5 கொண்டாயே நெல்லை குடும்பங்கள் வாழ்த்தும் என் தாயே. ஊர்ப்புறம் ஒலிக்க வருவாயே, ஊர்ப்புறம் ஒலிக்க வருவாயே, பல நூறாய் வளங்கள் தருவாயே. கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. மணிமுடி மூக்குத்தி புல்லாக்கு நவ மணிவட சிலம்பு நகை அழகு. மணிமுடி மூக்குத்தி புல்லாக்கு நவ மணிவட சிலம்பு நகை அழகு. கிளியுடன் பூச்செண்டு மலரழகு, கிளியுடன் பூச்செண்டு மலரழகு. உன் மலர்விழி பார்வையில் அருளழகு. கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. குழல் தரும் மூங்கில் வேணுவனம் உன் கொழுநன் தோன்றிய தேய்பவனம். குழல் தரும் மூங்கில் வேணுவனம் உன் கொழுநன் தோன்றிய தேய்பவனம். வணங்கும் எனக்கோ பிள்ளை மனம், வணங்கும் எனக்கோ பிள்ளை மனம். என்னை வகையுடன் காப்பதும் தாய்மை குணம். கண் பாரம்மா காந்திமதி உன் கருணையில் மாறும் எனது விதி. கானம் முடிந்தது. இனி கதையை கேட்கலாம். இன்று திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெல்லையப்பர் சமேத ஸ்ரீ காந்திமதி அம்மாளின் பற்றிய புராணத்தை பார்ப்போம். திருநெல்வேலி தலம் விசேஷ சிறப்புடையது. அம்மை தான் படைத்த உலகத்தை காத்த பொருட்டு இறைவனை வேண்டி தவம் இயற்றி அவன் அருளை உலகம் பெரும்படியாக செய்து வரலாறு. உமாதேவி கைலை மலையினின்றும் நீங்கி இறைவனிடம் 2 நாடி நெல் பெற்று வேணுவனம் அடைந்து 32 அறங்களையும் வளர்த்தது. கம்பை நதியின் அருகிலேயே இறைவனை நினைத்து தவமிருந்து நெல்லை நாதனது திருவட்கோலக் காட்சி எய்தி மனந்தருளியது. இறைவன் சிவனும் சக்தியுமாய் இலங்கி உயிர்களுக்கு போக
வாழ்வினை அள்ளித்தருளி அப்பனாய் எல்லாம் உயிர்களையும் காத்து அருள்வது, உயிர்களுக்கு தவம் ஏற்றும் முறையை அறிவுறுத்த பொருட்டு காந்திமதி அன்னை கமலபீட நாயகியாகி காமாட்சி என்ற திருநாமத்துடன் தவக்கோலம் கொண்டது. உயிர்களோடு இரண்டரக் கலந்து சிவமாந்தன்மை பெருவாழ்வு எய்துவதை அறிவுறுத்தற் பொருட்டு அகத்தியருக்கு திருமண கோலம் காட்டி திருக்கல்யாண விழா நடத்தியது ஆகிய திருவினையாடல்கள் நடைபெற்ற மேன்மையுடையது இத்தலம். சிவபெருமானின் நிவேதனத்திற்காக வேத சர்மா எனும் அந்தணச் சான்றோர் பிச்சை எடுத்து வந்து உலர்த்தியிருந்த நெல்லை எதிர்பாராது பெய்த மழை அடித்து சென்று விடுமோ என்று அஞ்சி இறையஞ்சிய போது இறைவன் நெல்லை நீரடித்து கொண்டு போகாமல் வேலியாக நின்று காத்தமையால் நெல்வேலி நாதர் என பெயர் பெற்றார். இத்திருவிளையாடல் நடைபெற்ற இத்தலத்திற்கு திருநெல்வேலி எனும் பெயர் வந்தது. இத்துடன் இந்த கதையும் காணும் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருவள்ளுவர் சேனலிலிருந்து SK மௌலீஸ்வரன். நன்றி, வணக்கம்.